ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோயம்புத்தூர்ல அந்த 10 வயசு சிறுமிக்கு நடந்த கொடுமைய பத்தி போன வீடியோல பேசியிருந்தேன். அதுக்கான பனிஷ்மெண்ட் என்ன குடுக்கலான்னு சொல்லிட்டு இன்னும் மைண்ட் யோசிச்சுக்கிட்டே இருக்கு. இவன் +2 சிறுமிய கொலை பண்ணதுக்கும் இரட்டை ஆயுள் தண்டனைன்னு சொல்லிட்டு ஒரு மரண தண்டனை குடுத்தாங்க. அது வரவேற்கிறது ஓகே சொல்லலாம். என்னதான் நீ இந்த மாரி கொண்டு வந்தாலும் திருந்த மாட்டானுங்க தளபதி. அவங்க அம்மாவே சொல்றாங்க, "என்கிட்ட ஒப்படைச்சிருங்க. நான் அவன கொலை பண்ணிடுறேன்." அப்ப எந்த அளவுக்கு அவன தான் ஏன் பெத்தோம்ன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நான் நைட்டு ஃபுல்லா யோசிச்சு ஒரு தண்டனை ஒண்ணு சொல்றேன். நடைமுறைக்கு சாத்தியம் இருக்கு. நெனச்சா பண்ணலாம். புதுசா அமலுக்கு கொண்டு வரலாம். "கண்ணாலே பார்க்காதே, காதாலே கேட்காதே, வாயாலே பேசாதேன்னுவாங்க." இந்த 3 நல்ல விஷயங்கள தப்பா போனதுனால தானே இந்த மாரி நீ ஒரு 10 வயசு குழந்தை கூட பார்க்காம, கண்ணால தப்பா பார்த்துருக்க. காதால கேட்டுருக்க. வாயால பேசுற.